welcome back to the commonman.uk. So இதுதான் எங்களுடைய லாஸ்ட் vlog வீடியோ இன் சவுத் வேல்ஸ் பெம்பாக்ஷயர். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பண்ணோம் லாஸ்ட் டேலன்னு பார்ப்பீங்க. அதை தவிர லண்டன் ரிட்டர்ன் ஆகிட்டு நாங்கள் நடுவில் ஸ்டாப் பண்ணோம், என்ன பண்ணோம், அதெல்லாமே இதில் இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு மிட்-நைட் 12 o'clock ஜக்கூசியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்கு ஜக்கூசி பாருங்க. டெம்பரேச்சருக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த கரமம் பிடிச்சி டெம்பரேச்சர் தான் ஏறி தொலைய மாட்டேங்குது. Happy birthday to you, happy birthday Alistair, happy birthday to you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Happy birthday. Thank you. Thank you. Thank you guys. அது மாட்டின்னு நாளைக்கு ஃபுல்லாக சுற்றணும் எங்கே போனாலும். அதுக்கு தான் அது சூடான மாரி தெரில, சில்லுன்னு இருக்குது, வெளியில் இறங்க முடியாது. நீங்கள் சொல்லிங்க அந்த மாதிரி சொல்லிட்டான் பட்டுன்னு உங்களை நிறைய போட்டான் பிட்டு. இப்போ Hello. Welcome to Day in Wales. So today is a very special day. We have a birthday boy, my friend. Happy birthdays to. So today we are going to see. இன்னைக்கு நாங்கள் எங்கள் டேவை ஒரு நல்ல பக்தியாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்ச் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சரியான ஒரு லஞ்ச் இருக்கு. ஸோ எல்லாம் ரெடியாகி ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு. ஸோ சர்ச் போயிட்டு முடிச்சுட்டு தென் we are going to have a nice lunch. Okay, so see you guys soon. ஸோ இப்போ எங்கள் பர்த்டே லன்ச்சு வந்திருக்கோம். பெம்பாக்ஷயர்லேயே இன்னொரு கோஸ்டல் லைனில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெதரு அப்படி ஒன்றும் நல்லா இல்லை, பட் ஓகே. ஸோ பர்த்டே ஸ்பெஷல்னால இன்றைக்கி தலைவர் இந்த பர்த்டே டேகை போட்டுட்டு தான் சுற்றுறோம் ஃபுல்லாகவே. அதுதான் இந்த பர்த்டே ஸ்பெஷலோடைய ரூல். ஸோ பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாவே இப்படிதான் சுத்தணும். கார் உள்ள மட்டும் தான் ஃப்ரீயா பார்த்துட்டு போறோம். ஓகே ஓகே. ஸோ எஸ், என்ன ஒரு வாக்கு போடலாமா? கண்டிப்பா இருக்கு. இந்த வுடன் ஃபினிஷ்ல நல்லா பண்ணிருக்காங்க. என்னையா இப்படி காத்திருக்கு, நிறைய குளிர்ல. இதுதான் சம்மர். யூகேல இதுதான் சம்மர். மோசமா இருக்கு ஆக்சுவலி இன்னைக்கு வெதர். நாங்க பார்த்து செக் பண்ணதுல சன்னின்னு தான் காட்டுச்சு. இதுதான் சன் ஆக்சுவலா. எட்டி பார்த்துட்டு போவோம். ஒரு ஜாக்கெட் தேவைப்படுவான் போல.
இவர் பாரு, இவர் என்ன திமிரு பாத்தீங்களா? செருப்பு போட்டு வந்திருக்காரு. அன்பு செல்வன் வராரு. அன்பு செல்வன், அன்பு செல்வன் வராரு. அன்பு செல்வன், அன்பு செல்வன் இங்க வந்திருக்காரு. பாய்ஸ் முன்ன மாதிரி இருக்காரு இன்னைக்கு பாருங்க. அவரு அன்பு செல்வன் கோவமா கிளம்புறாரு. அன்பு செல்வன் இன்காக்னேட்டோ மோட்ல இருக்காரு. அது ஏன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கிரௌடுக்கு தெரியும். அவருக்கு தெரியும் எதுக்கு இன்காக்னேட்டோல இருக்காருன்னு. பாருங்க வேலை பாருங்க. அந்த கண்ணாடியுடைய ரைட் சைடு வந்து காது மேல கூட இல்ல, எங்க ஒரு பக்கம் கோணி. Show that. Wow. It's actually a lot of இதுல shops. நிறைய ஷாப்ஸ், நல்ல ஷாப்ஸ் இருக்கு. சீகல் ரொம்ப கொடுமையான ஒரு இது. நம்மள அட்டாக் பண்ணிடும் சாண்டா க்ரூஸ். எது வாங்கினாலும் எடுத்து சாப்பிட்டுருவான். சாண்டா க்ரூஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேஸ்ட் பண்ணிடுவான். ரோம் சர்ஃப்ல எங்க வைப் ஷாப் மாதிரி இருக்கு, பயங்கரமா இருக்கு. Bring 'em up, bring 'em up, bring 'em up. Bring 'em up, bring 'em up, bring 'em up. Why are you spending money on this chair? It's fine, guys. Bro, ஏதாவது எடுத்துக்கோங்க bro. எனக்கு அதனால He's swag, yeah. He got that pink and that anyway. Yo, நான் உன்னை எடுக்க சொன்னேன், ஏன் எடுக்க மாட்டேன்? நான் அதான் டிஷர்ட் எடுக்கிறேன். Yo, ya, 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 ya. Ya, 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 ya. Ya, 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 ya. You can sit. You want to sit here? இப்போ நீ இந்த ட்ரிங்கை வந்து ஸ்டைலாக கேட்கணும். ட்ரிங்க் Raspberry. வெர்ஜின் ராஸ்பெரி. Hi, can I have one more repeat on this, and then go easy on the ice. கோ ஈஸி. அப்புறம் Go easy on the ice. No, don't put too much of ice. என்ன Dear Alistair,
Happy birthday to you. Happy birthday, Dad. Oh, bikers. Oh, hello. Welcome back to the common man of UK. So right now, we are in Bristol Suspension Bridge. So இந்த bridge பார்த்தீங்கன்னா இது ஒரே சஸ்பென்ஷன் bridge. ஆக்சுவலி இங்க எப்படி சொல்லணும்னா கீழே வந்து எதுவுமே இல்லை சப்போர்ட் பண்ண, வெறும் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டு கம் டு த ரைட் சைடு, வெறும் சஸ்பென்ஷன் கிளிப்ஸ் இருக்குல்ல மேல, இந்த கிளிப்ஸ் அந்த ராட்ஸ்ல தான் வந்து ஹோல்ட் ஆயிருக்கு பிரிட்ஜு. ஸோ இந்த பிரிட்ஜில் வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் இருக்கு, நல்லா மேலேருந்து கீழே பார்த்தா சரியான வியூ இருக்கு ஆக்சுவலி. ஸோ உங்களுக்காக வந்து ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜ் கூட எடுக்கிறோம். Scary bridge, no? Actually, it's a very old one. தரும் ஸோ இதோட எங்களுடைய vlog, அதாவது ஸ்பெஷலி சவுத் வேல்ஸுடைய vlog வீடியோஸ் எல்லாமே முடியுது. ஸோ என்னுடைய ப்ரொஃபைலில் நிறையா வீடியோஸ் இருக்குது, நிறையா vlog வீடியோஸ் இருக்குது. யூகேல என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸில். ஸோ மறக்காத பாருங்கள். டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அட்லீஸ்ட் அது எல்லாமே பண்ணலாம். சும்மா பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டாச்சும் போட்டுட்டு போங்க. அண்ட் என்னடா இந்த வீடியோ இப்படி ஒரு ஆட்டுதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அது வேறு ஒன்றுமே இல்லை, செம்ம ஹை விண்டுங்க. விண்டு கண்ட்ரோலில் வந்து ட்ரோனை வந்து ஸ்டேபிளைஸே பண்ண முடியல, பட் எப்படியோ மேனேஜ் பண்ணி எடுத்தோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் எங்கேயாச்சும் பிளேசஸ் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அதையும் வந்து எங்கள் கமெண்ட்ஸில் வந்து ட்ராப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்க்குறேன், எங்கள் டீமும் பார்க்குறோம், அண்ட் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பண்ணுறோம். ஸோ until then, for next time, do like, share and subscribe to the commonman.uk and take care.